மீனாட்சி அம்மன் தரிசன ரகசியம். குறிப்பிட்ட நேரத்தில் அன்னையை தரிசிப்பவர்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். மீனாட்சி அம்மன் தினமும் நடைதிறப்பில் சின்னஞ்சிறு சிறுமி பாலாம்பிகை, அதிகாலை புவனேஸ்வரி, காலை கௌரி, மதியம் சியாமளா என 8 விதமான அலங்காரங்களில் காட்சியளிக்கிறாள். இதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டால் பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் அதிகாலையில் சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்தில் இருக்கும் போது தரிசனம் செய்து வேண்டினால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையில் உள்ளவர்கள் மாலை நேரத்தில் அன்னை மீனாட்சி வைர கிரீட அலங்காரத்துடன் காட்சி தர தரிசனம் செய்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.